Hi friends, welcome back to my channel Bish and Me. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் பொட்டேட்டோ ஃபிங்கர்ஸ் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பவுல்ல அரை கப் ரவை சேர்த்துக்கலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம எவ்வளோ ரவை எடுத்தோமோ அதே கப்பில் அதே அளவுக்கு கொதிக்கிற சுடு தண்ணி சேர்த்துக்கணும். நான் அரை கப் சுடு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 30 செகண்ட்ஸ் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தால் இது நல்லா கெட்டியாகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாகிடுச்சு. இது செய்ய ஒரு 30 செகண்ட்ஸ் தான் ஆகும். இப்போ இந்த மிக்சரை ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சிடலாம். அப்புறம் நான் ஒரு 4 பெரிய சைஸ் பொட்டேட்டோவை பாயில் பண்ணி மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூட நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக. அப்புறம் 1/2 ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு சால்ட். நான் வந்து 1 ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கிறேன். அப்புறம் இது கூடவே கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன், 1/2 ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இது கூடவே நான் வந்து குட்டி குட்டியாக நறுக்கின கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கிறேன். க்ரீன் சில்லி வேணுன்னா இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சில்லி பவுடர் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நான் எல்லாத்தையும் கலந்துட்டேன். இது கூட அந்த ரவையை நம்ம இது கூடயே சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து கையிலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். தண்ணியாக இருந்தால் நமக்கு நிறையா எண்ணெய் குடிச்சிரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் கலந்துட்டேன். ஒரு பிளேட்டில் மைதா நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம கையை வந்து நல்லா கிரீஸ் பண்ணிக்கலாம் எண்ணெயில். இந்த உருண்டையிலேருந்து சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சதுக்கப்புறம் 2 கையை வச்சு நல்லா அப்படி லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து இப்படி பண்ணால் நமக்கு இந்த மாதிரி ஃபிங்கர்ஸ் மாதிரி வந்துடும். இப்போ இதை வந்து மைதாவில் கோட் பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நான் இது மாதிரி மைதாவில் கோட் பண்ணி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இதே மாதிரி இது எல்லாத்தையுமே செஞ்சுக்கலாம். அப்பப்போ நடுவில் ஆயில் தடவிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக வரும்.
இப்போது எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி ஃபிங்கர்ஸ் மாதிரி செஞ்சு வச்சுட்டேன். சூப்பராக வந்திருக்கு. இதை நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பேனில் நான் வந்து 1/4 இன்ச் அளவுக்கு ஆயில் போட்டு ஹீட் பண்ணிட்டேன். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க ஃபிங்கர்ஸை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். மைதாக்கு பதிலாக பிரெட் க்ரம்ஸ் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 2 சைடும் ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆகட்டும். இப்போது நான் இதை வச்சு ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி 2 ஸ்பூன் வச்சு திருப்பினா நமக்கு ரொம்ப ஈஸியாக வரும். இந்த சைடும் ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆகட்டும். இப்போது ஒரு 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் மறுபடியும் திருப்பி போட்டுக்கிறேன். எல்லாமே ஈக்குவலாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கணும். இப்போது ஒரு 5 மினிட்ஸ் கழித்து 2 சைடும் 5 மினிட்ஸ் குக் பண்ணதுக்கப்புறம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் செகண்ட் பேட்சை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணலாம். இதையும் நான் வந்து 5 மினிட்ஸ் 2 பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான பொட்டேட்டோ ஃபிங்கர்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உள்ளார சூப்பராக வெந்திருக்கு. வெளியே கிறிஸ்பியாக, உள்ளார வந்து சாஃப்டாக இருக்குது. இதை வந்து கெச்சப் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.